வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோட்டோட அப்டேட் வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம விளையாட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிச்சிட்ருக்கு. இது என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன விளையாட வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 3 நாள் வந்து குட்டி போட்டுரும். நம்ம பெரிய விளையாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 1 மாதம் ஆகும் குட்டி போடுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய விளையாடு. இதை வந்து 1 மாதம் ஆகும்னு சொன்னேன் குட்டி போடுறதுக்கு. குட்டி போட்டுன்னு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். எத்தனை குட்டி போடுது, என்ன குட்டி போடுது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுன மாதிரி தீனிப்புல் போட்டாச்சு. ஏன்னா நம்ம காட்டில் வந்து பார்த்திங்கன்னா குச்சி தலை வந்து இல்லை. குச்சி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சின்னதாக இருக்குது. அது பெருசாக வந்தால் தான் குச்சி தலை வரும். இந்த கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள் முடி இல்லாமல் இருக்கும். அது எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அண்ணாங்கால் போட்டு விட்றோம்ல, 2 அண்ணாங்கால் போட்டு விடுவோம். அது அண்ணாங்கால் போட்டு அது இழுத்துட்டு போக போக வந்து பார்த்திங்கன்னா அந்த முடியெல்லாம் கொட்டிடுச்சு. அதனால தான் வந்து முடி இல்லை கழுத்தில் இந்த விளையாட்டுக்கு. அடுத்து வாங்க நம்ம சின்ன விளையாட்டுக்கு போகலாம். சின்ன விளையாடு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சின்ன விளையாடு. இந்த கண்ணுக்கு பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலருக்கு பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன விளையாடு. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீனிப்புல் போட்டாச்சு. நம்ம சின்ன விளையாடு பார்த்திங்கன்னா இன்னொரு 3 நாள் வந்து குட்டி போட்டுரும். குட்டி போடுறப்ப வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக எத்தனை குட்டி போடுது, என்ன குட்டி போடுது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய விளையாடு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 குட்டி போட்டிருக்கோம், மூட்டு குட்டி. இந்த 2 மூட்டு குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா தான் சேல்ஸ் பண்ணோம். ஒன்று வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீதியில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்தது வாங்க நம்ம எருமைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா 2 சேல்ஸ் பண்ணோம். அது வந்து எந்த எருமைக்கன்று அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த காட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கடாரி கன்று, எருமை கடாரி. இது வந்து நம்ம செகண்ட் எருமையோட கன்னுட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து சேல்ஸ் பண்ணோம். இது கூட இன்னொன்று சேல்ஸ் பண்ணோம், அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். என்னடா இந்த காட்டி வந்து சின்னதாக இருக்குது, இது வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், இந்த காட்டி வந்து சேல்ஸ் பண்ணல. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கன்று போட்டு ஒரு 3 மாதம் இருக்கும் கன்று போட்டு. இது வந்து இன்னும் பால் இருக்குது, அதனால் இது சேல்ஸ் பண்ணல. இந்த சைடுக்கு பார்த்திங்களா இதை வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3rd எருமையோட கன்னுட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நம்ம செகண்ட் எருமையோட கன்னுட்டியும் 3rd எருமையோட கன்னுட்டி தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஃபார்மில் வந்து இது இல்லை, இந்த 2 கன்னுட்டி மட்டும் இல்லை. 3 கன்னுட்டி வந்து பார்த்திங்கன்னா லைனாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கன்னுட்டி தான் இருக்குது. அது நம்ம ஃபஸ்ட் எருமையோட கன்னுட்டி மட்டும் தான் இருக்குது. மற்ற 2 எருமை கன்று வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நம்ம ஃபார்மில் வந்து இப்போ இல்லை. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 எருமை, ஒரு கன்னுட்டி எருமை கன்று, அது வந்து பார்த்திங்கன்னா கடாரி கன்று, அப்புறம் ஒரு நாட்டு மாடு, அப்புறம் 2 கன்னுட்டி. இந்த 2 கன்னுட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து நம்ம சின்ன பையன், இன்னொன்று வந்து இப்போ புதுசாக போட்டிருக்கிற செவலை கன்னுட்டி. அவ்வளோதான் இந்த வீடியோ. நன்றி.